ஹாய் ஹலோ திஸ் இஸ் சோசியல் புல்சரேட். ஸோ சென்னையில் வந்து ஒரு பெரிய வெள்ளமே போயிட்டுருக்கு. மழை வந்து விடாமல் ஒரு கனமழை அப்படிங்கிறது பெஞ்சிட்ருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மற்றவங்க இருக்கிற மாதிரி போட்டு ஏன் இப்படி வெள்ளம் வந்துச்சு அதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. ஒரு வெள்ளம் அப்படிங்கிறது வரும்போது கவர்மெண்ட் சைடில் என்னென்ன பண்ணுவாங்க, நம்ம சைடில் சின்ன விஷயங்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை விட முக்கியமாக ஏன் வந்து இந்த மாதிரி இப்போ அடிக்கடி நடக்குது சென்னையில் 2015 இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆல்ரெடி 2-3 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் தான். ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் இதை பற்றி மறைக்கப்படுற உண்மைகள் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை அப்படிங்கிறது இப்போது ஒரு கடந்த ஒரு 4 வருஷமாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக வந்துகிட்டு இருந்திருக்கும். சென்னை மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாட்டுக்குமே. ஓகேங்களா? எப்போ பார்த்தாலும் எக்ஸஸ் ரெயின் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆற்றுல நிற்காமல் வெள்ளம் போகிறதும் சரி, ஏரி உடச்சிக்கிட்டு போகிறதும் சரி, இது சகஜமான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு வந்திருக்கு. இந்த 4 வருஷம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏன் இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் அறிவியல் வந்து ஒரு பெரிய உண்மையை சொல்லுது. பட் மீடியாவாக இருக்கட்டும், நியூஸ் சேனல்ஸாக இருக்கட்டும், இதை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி. ஓகேங்களா? நம்ம வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது இன்னும் வந்து 100 வருஷம் வந்தால் தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். குளோபல் வார்மிங் எல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு ஆகலை, நமக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் உண்மையான கால நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச் ஆல்ரெடி வந்தாச்சு. இப்போவே மான்சூன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக லேட் ஆகிட்டு வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனே பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கணும், அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்திருக்கணும். பட் தள்ளி போய் அக்டோபர் எண்டில் வந்திருக்கு. சம்மந்தமே இல்லாமல் அக்டோபர் கடைசியில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்படி ஸ்டார்ட் ஆனதையுமே அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு மழை. எப்படி சும்மா நார்மல் மழையெல்லாம் வர்றதில்ல, வந்தா அடிச்சு ஊத்த வேண்டியதான். ஹெவி ரெயின், புயல் மேல புயலா வந்து ஹெவி ரெயின். ஸோ இந்த குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் ஆனால் இதுக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச் ஏன் நடக்குது, குளோபல் வார்மிங்னால நடக்குது. ஸோ ஜஸ்ட் கிளைமேட் சேஞ்சுன்னு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. எனக்கு வந்து மழை பெய்யற காலத்தில் வெயில் அடிக்கும், அதிகமாக வெயில் அடிக்கிற காலத்தில் மழை பெய்யும், இந்த மாதிரி நடக்கும். அதை விட முக்கியமாக இந்த சீசன்ஸ் எல்லாம் தள்ளி போகும். முக்கியமான விஷயம் அதுதான். மழை பெய்யற காலம் தள்ளி போகிறது, திடீர்னு மழை வந்து அப்படியே கடன்னு கொட்டி தீக்கிறது, வெள்ளம் வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ஏன் நடக்குதுன்னா, குளோபல் வார்மிங் ஏன் நடக்குது, நம்ம புகைகள் அதிகமாக வெளியே விடுறோம், அது ஓசோன் படலத்தில் ஓட்டைகள் விழுகுது. அது ஒரு தனி வீடியோவாக சயின்ஸில் பார்க்கலாம். அதுலேருந்து வர்ற யூவி ரேஸ் மூலமாக அந்த குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது நடக்குது. நம்ம ஆல்ரெடி நம்மளோட ரெயின் வீடியோ பார்த்துருந்துருந்தீங்கன்னா, பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 ரெயின் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் ஒரு மழை ஏன் பெய்யுது அப்படின்னு. ஒரு இடத்துல ஹீட் உருவாகும் போது அங்கே இருக்கிற காற்று சூடாக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு புயல் உருவாகுது அப்படிங்கிறத அதில் நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். யாருக்காச்சும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருந்தீங்கன்னா போய் அந்த வீடியோ பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து சூடாகும் போது நிறைய புயல் உருவாகுது. ஹீட் குளோபல் வார்மிங்கும் போது நிறைய புயல் உருவாகுது. புயல் ஒன்றொன்னா வந்து மழையை அதிகமாக புயல் ஆரம்பிக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க பொல்யூஷன் குறைஞ்சிச்சுப்பா அதனால தான் மழை நல்லா பெய்யுதுன்னு. அது உண்மையான காரணம் கிடையாது. நானே ஒரு 2-3 பேர் சொல்லி கேட்டுட்டேன். பொல்யூஷன் குறையிறதுனால மழை வரல, அதை தெரிஞ்சுக்கோங்க. பொல்யூஷன் அதிகமாகிடுச்சு, அதனால தான் இப்போ மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. அதாவது குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் ஸ்டார்டிங்கில் இப்படி தான் மழை பயங்கரமாக பெய்யும், எல்லா பக்கமுமே கடல் உயர ஆரம்பிக்கும், பனிக்கட்டிகள் உருகும், கடல் அளவு உயர ஆரம்பிக்கும். சென்னையில் இப்போ இந்த மாதிரி மழை பெஞ்சு வெள்ளம் வந்து மூடுறது மட்டும் இல்லாமல் கடல் மட்டம் உயர்ந்தும் சென்னை பாதி மூடப்படும். ஸோ வெனிஸ்ன்னு சொல்லி ஒரு ஊர், நீங்கள் நான் சொல்கிற எதையுமே நம்ப வேணாம், வெனிஸ் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி இருக்குது. அந்த கண்ட்ரி வந்து குளோபல் வார்மிங்னால மிக அதிக அளவில் பாதிக்கப்பட்டது அந்த கண்ட்ரி தான். ஓகேங்களா? ஸோ அங்கே போய் பாருங்களேன், சும்மா வெனிஸ்ன்னு போட்டு போய் பாருங்கள். அங்கே வந்து கடல் மட்டம் நார்மலாக விட உயர்ந்துருச்சு அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. அங்கே நார்மலாகவே தண்ணி வந்து ஊருக்குள்ளே வர்றது சகஜம். இப்போ அது அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க கன்சர்னாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் மழை பெய்யுதா, இப்போ நல்லா மழை பெய்ய அப்படி வெளில வந்திருக்கும், திடீர்னு வறட்சி வந்துடும், திடீர்னு ஒரு ட்ராட் வரும், ஒரு ட்ராட் இயர் வரும். ஸோ இதுதான் வந்து கிளைமேட் சேஞ்ச். ஒரு வருஷம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தா எங்கே போச்சுன்னே தெரியாது, மழை காணாமல் போய் ஒரு ட்ராட் வரும். ஸோ இந்த விஷயங்களில் மீடியாஸ் வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதை பற்றின ஒரு அவேர்னஸ் அவங்களுக்குமே கிடையாது. அவங்களுமே கிளைமேட் சேஞ்செல்லாம் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருப்பாங்க. யார் இந்த சயின்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம மீடியா பீப்புளெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பட் ஒரு எக்ஸ்பர்ட்டை போய் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க இந்த கன்சர்ன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க நமக்கு. இதனால தான் வந்து மழை வெள்ளம் அப்படிங்கிறது முக்கியமாக இந்தியாவில் வந்து அதிகமாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாம் மழை தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, குஜராத்தில் வந்தாலும் சரி, கொல்கத்தா வெஸ்ட் பெங்காலில் வந்தாலும் சரி, மழைன்னு வந்துட்டா அந்த ஊரையே மூடிட்டு தான் போகுது. ஒரு கிராமத்தில் வந்துச்சுன்னா அது பிரச்சனை இருக்காதுங்க, அது போயிடும். இப்படியோ ஒன்று இந்த சென்னை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியா ஆக்கிரமிச்சு கட்டுறது, குளத்தை ஆக்கிரமிச்சு கட்டுறது, கையில் கிடைக்கிற இடத்துல எல்லாம் பில்டிங்கை
கட்ட வேண்டியது. அதுக்கும் ஒரு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கவர்மெண்ட் போட்டு கொடுத்தா நம்ம கவர்மெண்ட்டை குத்தம் சொல்கிறது ஒரு மூலையில் வைப்போம். நம்ம என்ன கிழிக்கிறோம்? போய் பிளாஸ்டிக் பாட்டில் குடிக்க வேண்டியது, வாங்க வேண்டியது, திங்க வேண்டியது, தூக்கி கொண்டு போய் அந்த ட்ரைனேஜில் போட்டு போயிட வேண்டியது. ட்ரைனேஜில் வந்து என்ன தூர்வாரிக்கிட்டு இருக்குமா கவர்மெண்ட்? உங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் ஏன் உங்களுக்கு அந்த அறிவு வேண்டாமா? சென்னையில் இருக்கிற உங்களுக்கு தான் அந்த அறிவு வேணும். ஓகேங்களா? ஏன்டா இப்படி ஆகுது, நம்மளால நமக்கு இதில் ஒரு பங்கு இருக்கே அப்படின்னு சொல்லி சென்னை வாசிகளும் ஃபீல் பண்ணி அவங்களும் அதுக்காக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த நிலைமை மாறும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். வெள்ளம் வருஷம் வர்றது சகஜமாக மாறும். ஸோ இப்போ இந்த வெள்ளம் வர்றது, இந்த எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டோம் இல்லையா? சரி, ஓகே, இதெல்லாம் ரைட். நான் என்ன பண்ணலாம், என் சைடில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணாலும் ட்ரைனேஜுக்குள்ளே போடாதீங்க. ஓகேங்களா? பேன் பண்ணியிருக்காங்க, சில யூஸ் பண்ண அலோவ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண அலோவ் பண்ணதெல்லாம் ரீயூசபிள் பிளாஸ்டிக்ஸ் தான். அதை தனியாக பிரித்து வைங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது, ஒரு மழை வெள்ளம் சுச்சுவேஷன்லாம் வருது, இல்லை ஒரு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டப்பா, ஆனால் என்னால் இதை வந்து அவாய்ட் பண்ண முடியல, வெள்ளம் வந்துடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் உடனே ரஷ் ஷாப்பிங் பண்ணாமல் ஓரளவுக்கு வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க பாருங்க, ஒரு ஹெல்ப் வந்து கேட்க பாருங்க. ஸோ அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும், வேற எதுவும் வந்து பண்ண முடியாது. சரி, கவர்மெண்ட் சைடு என்னடா பண்ணுவாங்க? நாங்கள் பண்ணுறது ஓகே, ஒரு சைடு இருக்குது, எதனால் நடந்துச்சுன்னு சொல்லிட்டா ரைட்டு, கிளைமேட் சேஞ்ச் நாங்கள் ஒத்துக்கிறோம். கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இதுக்காக கவர்மெண்ட்ஸ் என்னென்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், இந்த 2 டிபார்ட்மெண்ட்டும். அடுத்து மூணாவதாக சென்ட்ரல் ஃபோர்ஸ் ஒன்று கண்டிப்பாக வரும். இது யாருக்குமே முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியறதில்ல. 90% பேர்த்துக்கு இந்த சென்ட்ரல் ஃபோர்ஸை பற்றின அவேர்னஸ் இருக்கிறதில்ல. ஸோ அது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்துடுவாங்க எப்படியும். ஸோ அது என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்துல மழை வெள்ளம் வருது அப்படின்னா முதல்ல வந்து கரண்ட்டை கட் பண்ணணும். எலக்ட்ரிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த கரண்ட் கட் பண்ணணும். எங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரிக் ஷார்ட்டேஜ் வர்ற ஒரு சான்ஸ் இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். எங்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்க முடியுமோ, ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே அடியாக கரண்ட் கட் பண்ணாலும் பிரச்சனை வரும் இல்லையா? ஸோ அந்த மோட்டார்ஸ், பம்ப்ஸ் தான். ஸோ அந்த சில ஏரியாஸ் வந்து கொடுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற ஏரியாஸ்லாம் பார்த்தா அவங்களுக்கு கரண்ட் வந்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் பார்த்துக்குவாங்க. அடுத்து இருக்கிறதா வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட். ஒரு வெள்ளம் வந்துடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். வெள்ளம் வந்துருச்சுங்கிறத விட வந்துட்டு போனதுக்கு அப்புறமா, ஏன்னா டெங்கு கொசு வரும், மலேரியா நிறைய பரவும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களும் தடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக அவங்களுமே ஹெவியாக ஒர்க் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுதான் வெள்ளம் வரும்போது ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது தான் இருக்கும். ஒரு டிசாஸ்டர் வரப்போகுது அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் வந்து அனலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இப்படி கேட்பாங்க, என்டிஆர்எஃப் டீம் எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்டிஆர்எஃப்னா ஒன்றும் இல்லை, பிஎம் இருக்காரு பார்த்தீங்களா, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி, அவரோட டைரக்ட் தலைமைக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த என்டிஆர்எஃப். இந்த என்டிஆர்எஃப் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் தான் பேஸ் இருக்குது. என்டிஆர்எஃப்னா ஒன்றும் இல்லை, இந்த பிஎஸ்எஃப் ஜவான்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தவங்க. நிறையா ஆர்மி குரூப் இருக்குது, பிஎஸ்எஃப் இருக்குது, சிஆர்பிஎஃப் இருக்குது, எஸ்எஸ்எஃப் இருக்குது, சாஸ்திர சிமா பல் இருக்குது, அஸ்ஸாமில் ஒரு குரூப் இருக்குது, இந்த ஆர்மி குரூப், அவங்களுக்கு பேர் என்னமோ சொல்லுவோம், அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ் நினைக்கிறேன். ஸோ அந்த அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா ஆர்மிலேயே பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த பார்டருக்கு இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட இன்டர்னல் செக்யூரிட்டி சீரிஸ் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் இதெல்லாம் வரும் என்ன ஏதுன்னு. ஸோ அதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பெட்டாலியன் கொடுத்துருப்பாங்க இந்த என்டிஆர்எஃப்க்கு. ஸோ அந்த பெட்டாலியன்ஸ் எல்லாம் வந்து இந்த என்டிஆர்எஃப்ல ஒரு பர்டிகுலர் பீரியட் வேலை செய்யணும். ஸோ இது ரொட்டேஷனில் நடந்துகிட்டே இருக்கும். அப்புறம் மறுபடியும் வந்து பார்டருக்கு போகிறது, மறுபடியும் ஒரு இன்னொரு குரூப் வர்றது அப்படின்னு சொல்லி. ஸோ என்டிஆர்எஃப்ங்கிறது ஒரு நிறைய பேர் இருக்கிற ஒரு குரூப் தான். நல்லா நிறைய பேர்த்த மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க ஆர்மி ஆஃபீஸர்ஸை. அவங்களுக்கு அந்த டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸுக்கு ஒரு யூனிவர்சிட்டியும் இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி மூலமாக ப்ராக்டிஸ் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு டிசாஸ்டரில் என்னென்ன பண்ணணும், எப்படி மக்களை காப்பாற்றணும்னு அவங்கள தான் வந்து இந்த என்டிஆர்எஃப் வந்து வச்சுருக்கோம். அவங்களுக்கு கீழே வச்சுருப்பாங்க. அது பிஎம் டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால சிஎம்ஓட பிஎம் பேசிட்டாங்க அப்படின்னா என்டிஆர்எஃப் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? முந்தானத்தை சிஎம் பேசினாரு, அடுத்த நாளே நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க என்டிஆர்எஃப் டீம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ ஜஸ்ட் ஒன் டேல வந்துடுவாங்க, மேட்டர் ஆஃப் டைமில் வந்துடுவாங்க. அவங்க தான் வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் அதிக அளவு ஈடுபடுத்தப்படுவாங்க. நீங்கள் நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் இளைஞர்கள் வேலை செய்கிறது ஒரு பக்கம் இருக்கும், என்டிஆர்எஃப் இந்த டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் வந்து வேலை செய்வாங்க, எக்கச்சக்கமாக வேலை செய்வாங்க. ஒருத்தங்களை காப்பாற்றுறதாகட்டும், ஒரு ஃப்ளட் சுச்சுவேஷன்லேருந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தேவையான ஃபுட்டு சப்ளை ஆகட்டும், எப்படி பார்த்து பண்ணணும் எல்லாம் அவங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் இருக்கும், ட்ரைனிங் இருக்குது. ஸோ நம்மளோட என்டிஆர்எஃப் வந்து மற்ற கண்ட்ரீஸுக்குமே பக்கத்து கண்ட்ரீஸ்க்குலாம் அனுப்பிச்சு இந்த டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ்லாம் காப்பாற்றுறது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபோர்ஸ் இது. ஸோ அது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸில் அது ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, வேற என்ன இருக்குது இந்த விஷயத்தில்? நம்ம என்ன வந்து இந்த உலகம் கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொல்யூஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த தீபாவளி பட்டாசுலாம் வெடிக்க வேணாம், அந்த விஷயத்துக்கே நம்ம வரல. உங்களால் என்ன பண்ண முடியும்? சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது மூலமாக இந்த பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ ஒரு ட்ராட்ஸ் ரெஸ்பான்ஸ் வரும்போது ஒரு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கலாம், ஒரு சோலார் பேஸ்டு மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணலாம், சோலார்
சோலார் பம்ப் ஆகட்டும், சோலார் குக்கர் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வீட்டில் சோலார் வைக்கிறதாகட்டும் அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். நம்ம பண்ணுறத விட கவர்மெண்ட்ஸ் நிறையா வந்து எல்லா உலக நாடுகளுடைய கவர்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணணும். அதுக்காக தான் COP26 போன வாரம் நடந்துச்சு. ஸோ அதோட அவுட்கம்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு சரி ஓகே எதனா ட்ரை பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். லெட்ஸ் ஹோப் ஃபார் த பெஸ்ட். சென்னையில் இருந்தீங்கன்னா சேஃபாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்களும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் டெய்லியும் போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நல்லாவே போடுவோம், உங்களுக்கு தேவையான கண்டென்ட்ஸ் கொடுப்போம். ஸோ ஸ்டே டியூன்ட். நன்றி.